இன்றைக்கி நம்ம ரெயின் லில்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். சீட்ஸ்லேருந்து ரொம்ப ஈஸியாக க்ரோ பண்ணலாம். ஃப்ளவர்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட், பிங்க், எல்லோ கலர் இதில் எல்லாமே கிடைக்கும். எனக்கு சீட்ஸ் வந்து கீழே இருந்து கிடச்சிது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த பிளான்ட் இருந்தது. இந்த சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ அண்ட் பிங்க் கலரோட சீட்ஸ் தான். தண்ணீர் வந்து தேங்கி நிற்காத ஒரு வெல் ட்ரெயின் சாயிலில் நம்ம வந்து இந்த சீட்ஸை உள்ளே வச்சிடலாம். தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஒன்றில் வந்து நீங்கள் பிங்க் கலர் வச்சுக்கோங்க, ஒன்றில் வந்து உங்கள் எல்லோ கலர் தனியாக இருந்ததுன்னா தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா வந்து விட்டுடலாம். கொஞ்சம் நாட்கள் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்னதாக புல் மாதிரி இருக்குது. இப்போ தான் 1-2 வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஃப்ளவர்ஸே ரொம்ப அழகாக இருக்கும். மழை பெஞ்சதுக்கப்புறமா வந்து அழகாக வந்து அது பூக்கும். நல்ல வெயில் வர இடத்துல நீங்கள் வந்து இதை வச்சுக்கோங்க. இது நீங்கள் பாட்லேயும் வைக்கலாம், இல்லை நம்ம கீழே வந்து கிரவுண்ட்லேயுமே நம்ம வைக்கலாம். இது கீழே இருந்தது தான். இது வந்து பூத்ததுக்கப்புறமா இதில் நம்மளுக்கு சீட்ஸ் கிடைக்கும். செடியிலேயே அந்த சீட்ஸ் நல்லா மெச்சூர் ஆனதுக்கப்புறமா காய்ந்ததுக்கப்புறமா அந்த விதைகளை எடுத்து சேகரித்து வச்சுக்கலாம். இது எல்லோ கலரில் இருக்க அந்த இது ரெண்டுத்துலேருந்து தான் நான் கீழே சீட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம சீட்ஸ்லேருந்து க்ரோ பண்ணுறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு இது என்ன கலர்னே மறந்துருச்சு. பூக்கள் வந்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு என்ன கலர்னு தெரிஞ்சுது. இது ரெண்டுமே பிங்க் கலர். அப்புறமா நான் வந்து ஒரு இடத்துல வச்சுருந்தேன். இதோடைய இலைகள் நல்ல பசுமையாக இருக்கும். நல்ல ஒரு செழிப்பாக இருக்கிறனால பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் வந்து ஒரு பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூத்ததுக்கப்புறமா பூ காஞ்சி விழுகும்போது அடியில் இந்த மாதிரி குட்டியாக நம்மளுக்கு சீட் பாட் விதைகள் வந்து உருவாகும். இந்த விதைகளை செடியிலே நம்ம அப்படியே விட்டுறணும், நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா அதையுமே நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். இந்த இலைகளில் ஏதாவது மஞ்சள் நிறத்தில் இருந்துச்சு, எல்லோ கலரில் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த செடி நல்லா அடர்த்தியாக வளர்ந்து நிறைய பூக்கள் வரும்போது பார்க்க அழகாக இருக்கும். செடியில் காய்ந்ததுக்கப்புறமா இந்த விதைகள் இப்படி தான் இருக்கும். இதை நம்ம வெளியில் எடுத்து ஒரு ஜிப்லாக் கவரில் நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் வேணும்னா நம்ம இதை வந்து கொடுக்கலாம். மண் ஈரப்பதம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து விட்டுக்கோங்க. ஃப்ளவர்ஸ் வந்து பூக்கும்போது அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு முக்கியமாக எல்லோ கலரில் இருக்க ஃப்ளவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் ஒயிட் கலருமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ நீங்கள் அதை வாங்கி வீட்டில் க்ரோ பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. தேங்க்யூ. பாய். டேக் கேர்.